வசனே லைஃப்ல வசனே டேனி கூடனு போவோம், டைம் ஆயிட்டு. வசனே வானே வசனே. பெருசே என்னையா ஊத்தி கொடுத்த? என்ன வா யோ பெருசே, இத்தனை நாளைக்கு தான் ஏன் கோட்டலே நிக்க போற? புல்லுக்கெல்லாம் போக வேண்டாமா? பாசு, நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு சோத்துக்கே வந்து போட வேலையை பாரு, போடா டேய். டேனியோட 2 ரூபா நோட்டை தூக்குறோம். டேனியா வெளியில தாண்டா அது கன்ஸ்ட்ரக்ஷன் கூட ஒண்ணு, உள்ள நடக்கிறது வேற. எல்எஸ்டி ஸ்டாம் சைஸ்ல இருக்கிற கிஸ்ஸா செம்ம மேட்ரு. அவன் குடோன் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி தான் ட்ராக்கு. பேசஞ்சர் மாதிரி வந்து சரக்கு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பானுங்க. அவன் நம்புறதே அந்த 2 ரூபா நோட்டை மட்டும்தான். சாதாரண நோட்டு இல்ல, 786 போட்ட நோட்டு. அந்த நோட்டு தான் அவனுக்கு எல்லாமே. இதெல்லாம் தாண்டி எப்படிடா தூக்க போற? சப்போஸ் நிலைமை கை மீறி போனா என்ன வேணும்? பின்னாடி கை விடுறான். TN 37 5 கிலோமீட்டரில் போலீஸ் ஸ்டேஷன் வரும். CSR காப்பி வாங்கிட்டு நாளைக்கு காலையில் வந்தன்னா மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட கொடு. இப்போ கிளம்பு. Wherever you go, yeah. Wherever you go, yeah. Wherever you go, yeah. Washimana, Bambelo Mulandu Shishire, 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 Washimana, hey. Wherever you go, yeah. Wherever you go, yeah. Washimana, Bambelo Mulandu Shishive, Washimana, Bambelo Mulandu Shishive. Wherever you go, yeah. Shout out, yeah. Wherever you go, yeah. Washimana, Bambelo Mulandu Shishive, Washimana. என்ன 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 வசனே வசனே என்ன என்ன என்னடா பிரச்சனை? நைட் எல்லாம் அவன் சாவடிக்கிறான். 23ஆம் தேதி டேனியல் குடோன்ல இருக்க மாட்டான்னு சொன்னல. ஆமா, நேத்தான் 23. இப்ப ஏன்னா என்னை எழுப்பாம விட்டுட்ட? என்ன இது டேனி மாதிரி இருக்கு? வாசு வாசு இங்க பாரு, நைட்டு நாம போகாது இருந்தது நல்லதா போச்சு. நம்ம 2 ரூபா நோட்டை வச்சு டேனியில போட்டு தள்ளியிருக்காங்க. யோ பெருசு, உங்களுக்கு கோட்டர் வாங்கிட்டு